டிவியின் பழுது பிக்சர் வித் ரீட்ரேஸ் லைன். வணக்கம் நண்பர்களே, இது ஒரு IGO CRT டிவி. இந்த டிவியில் என்ன பழுதுன்னா, ரெட் கலரில் ரீட்ரேஸ் லைன் வருது. இந்த பழுதுக்கு CRT பேஸில் தான் பார்க்கணும். இதை செக் பண்ணி இப்போ எப்படி சரி செய்யலாம்னு பார்ப்போம். இது க்ரீன் கத்தோடு, இது கிரீட் 2, இது ரெட் கத்தோடு, இது ஹீட்ரு, இது ப்ளூ கத்தோடு. இப்போ ரெட் ரீட்ரேஸ் லைன் வருது, அதுக்கு இந்த ரெட் கத்தோடு தான் பார்க்கணும். ஒன்று ரெட் கத்தோடு டிரான்ஸ்ஃபர் ஸ்டார்ட் ஆகிருக்கணும், இந்த ரெசிஸ்டன்ஸ் ஓப்பன் ஆகிருக்கணும், இல்லை CRT ரெட் கத்தோடு ஸ்டார்ட் இருக்கணும். இப்போ இதை செக் பண்ணி பார்ப்போம். இப்போ CRT பேஸ் வோல்டேஜ் அளந்து பார்ப்போம். கிரீன் கத்தோடு 128, ரெட் கத்தோடு 36, 36, ப்ளூ கத்தோடு 140 வரைக்கும் வருது. ஒன் 180 வோல்ட்டு 190 வரைக்கும் வருது. இது ப்ளூ, இது க்ரீன், ரெட்டு லோவாகுது. ரெட்டு லோவாகுது. இப்போ இதில் ரெட் டிரான்ஸ்ஃபர் பார்க்கணும். இது ரெட் டிரான்ஸ்ஃபர். இப்போ இதை செக் பண்ணி பார்ப்போம். மீட்ரு 20 kilo வச்சுருக்கு. இப்போ கிரவுண்டில் ஒரு ஒயர் வச்சுருக்கோம். இது க்ரீன் கத்தோடு, இது ரெட் கத்தோடு, இது ப்ளூ. ரெட்டும் ப்ளூவும் ஓம்ஸ் க்ரீனும் ப்ளூவும் ஓம்ஸ் காமிக்கல. ரெட்டு 11 K வரை காமிக்கு. இதுதான் ரெட் டிரான்ஸ்ஃபர். ரெட்டு வீடியோ அவுட்புட்டு. இந்த டிரான்ஸ்ஃபர் ஷார்ட் காமிக்கு. இப்போ இதை வெளியேடு செக் பண்ணி பார்ப்போம். இப்போ இதில் படம் தெரியாமல் ரீட்ரேஸ் மட்டும் வந்துச்சுன்னா, கலர் ரீட்ரேஸ் வந்துச்சுன்னா கண் ஷார்ட் ஆகிரும். படம் ரீட்ரேஸில் வந்துச்சுன்னா டிரான்ஸ்ஃபர் ஷார்ட் இருக்கும்.
சி 3468. டிரான்ஸ்டர் ஷார்ட் இருக்குது. இப்போ இந்த டிரான்ஸ்டர் இல்லை, இதுக்கு பதிலாக சி 2688 போடுவோம். இப்போ ரெட் டிரான்ஸ்டர் இல்லை. இப்போ வோல்டேஜை பார்ப்போம். ஒன் 90 வருது. இப்போ 190 வரைக்கும் வருது. ரெட் கத்தோடு இந்த டிரான்ஸ்ஃபர் எடுத்துட்டோம். ஆனால் ரெட் கலர் வராது, படம் வரும். ரெட் கலர் வராது, ஆனால் படம் கிளியராக இருக்குது. ரீட்ரேஸ் லைன் இல்லை. சி 2688 இதை தான் போட போகிறோம். இதில் இதுதான் பேஸு. இந்த இடத்த நல்லா க்ளீன் பண்ணிடணும். இதை க்ளீன் பண்ணாம விட்டோம்னா இதில் உள்ள பேஸ்ட் வந்து ஷார்ட் சர்க்யூட் ஆகி எரிஞ்சிடும். அந்த இடம் எரிஞ்சிட்டுனா கலர் போய் போய் வரும். அதே மாதிரி இதில் தின்னர் அதிகம் போட்டு க்ளீன் பண்ணக்கூடாது. அப்படி க்ளீன் பண்ணாலும் போட எரிஞ்சிருது ஒரு சில நேரம். க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வோல்டேஜை பார்ப்போம். இந்த 190 இப்போ 125 வருது. இந்த டிரான்ஸ்டர் மாற்றுறதுக்கு முன்னாடி 40 தான் இருந்துச்சு. இப்போ கரெக்டாக இருக்குது.
இப்போ வோல்டேஜ் சரியாக இருக்குது. இப்போ படத்தை பார்ப்போம்.